ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் யானை அதாவது கொட்டாய் விரதை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ நம்பர் 1, நம்ம உலகத்தில் இருக்க மனுஷங்க மட்டும் இல்லை, விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், மீன்கள், பாம்புகள், அவ்வளோ ஏன் டைனோசர்ஸ் முதற்கொண்டு அத்தனை உயிரினங்களாலையுமே கண்டிப்பாக கொட்டாய் விட முடியும்னு ரிசர்ச்சர்ஸே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஓகே. நம்பர் 2, ஒரு ஸ்டூடெண்ட் ஜூவில் இருக்க ஒரு ஒற்றைச்சிவிங்கியை தொடர்ச்சியாக 35 மணி நேரம் வாட்ச் பண்ணியுமே அந்த ஒற்றைச்சிவிங்கி ஒரு தடவை கூட கொட்டாய் விடலை. பிகாஸ் ஒட்டுமொத்த உலகத்திலையும் கொட்டாய் விடாத ஒரே ஒரு மேமல்னா அது ஒற்றைச்சிவிங்கி தான். ஓகே. நம்பர் 3, ஒரு உயிரினம் கொட்டாய் விடுது அப்படின்னா அதோட உடம்புல அதோட பிரெயின் எந்த அளவுக்கு பெருசா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கொட்டாயோட சைஸுமே இருக்கும். இப்படி பார்க்கும்போது நம்ம உலகத்திலேயே ஷார்பஸ்ட் கொட்டாவி மைஸ் அதாவது சுண்டலியோட தான் வெறும் 0.8 செகண்ட்ஸ் மட்டும்தான். ஓகே. நம்பர் 4, ஒவ்வொரு மனுஷனும் ஆவரேஜா 2,40,000 தடவை தன்னோட வாழ்க்கையில கொட்டாய் விடுவாங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இருக்கையிலேயே மிகப்பெரிய கொட்டாவி மனுஷங்களுக்கு தான் சொந்தமானது. ஓகே.